பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு இது ரொம்பவே பிடிச்ச டாப்பிக்காகவே இருக்கும். ஏன்னா இப்போ எல்லா யங்ஸ்டர்ஸுக்குமே நல்ல வீரமங்கை மாதிரி நம்ம மீசையும், நிறைய பேருக்கு இந்த தாடியும் அந்த ஹேர் க்ரோத் வந்து ஃபேஸில் இருக்கிறது நிறையவே பார்க்குறோம். இதுக்காக நம்ம நிறைய காஸ்மெட்டாலஜிஸ்ட் அப்ரோச் பண்ணி நம்ம இதுக்காக நிறைய செலவு பண்ணுறதும் அதிகமாயிட்டே இருக்கு. அதனால தாங்க நம்ம அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய வீட்டு பெண்கள் எல்லாருமே வந்து அந்த மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மஞ்சளுக்கு வந்து ஆன்டி ஆண்ட்ரோஜெனிக் ப்ராப்பர்ட்டி உண்டு. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஹார்மோன்ஸை முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அது அந்த ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ஹார்ட்னஸை கொடுக்காம இந்த மாதிரி ஹேர் க்ரோத் வராமல் தடுக்கிறதுக்கு மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமே இருந்தது. இது எதனால் வருது? இது பேர் வந்து ஹிர்சுட்டிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய ஹார்மோன் அதிக அளவில் பெண்களுக்கு சுரக்கும் போது ஒன்று அவங்களுக்கு மாதவிடாய் தொந்தரவு இருக்கும். அதுதான் வந்து நம்ம பிசிஓடி அப்படின்னு சொல்லி பார்க்கறது. ஈவன் நம்மளுடைய கர்ப்பப்பையில் சிஸ்ட் இருக்குது, ஓவரீஸில் சிஸ்ட் இருக்குது, ஸோ இந்த மாதிரி ஃபைப்ராய்ட் கட்டி இருக்குது, தொந்தரவெல்லாம் இருந்தால் கூட இது எல்லாமே வந்து முகத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிறது என்ன அப்படின்னா, இந்த முகத்தில் இந்த ரோமங்கள்லாம் வளர்றது தான். இதை இயற்கையான முறையில் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? இதை ரூட் காஸ்லேருந்து ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணணும். அப்போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த எக்ஸசிவ் ஆண்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த ஆண்ட்ரோஜன், அந்த டெஸ்டோஸ்டிரானோடைய லெவலை கம்மி பண்ணி பெண்களுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் லெவலை கரெக்ட் பண்ணிட்டாலே போதுங்க, இது வராமல் நம்ம தடுத்துடலாம். இதுக்கு எது பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, யோகா மாதிரி ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் எதுவுமே இல்லை. தினசரி ஒரு 3 தடவை நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணுறது. ஏன்னா இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணோம்னாக்கா டாப் டு பாட்டம் வரைக்கும் எல்லா ஜாயின்ஸுமே வந்து உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஸோ எல்லா உறுப்புகளும் வந்து நல்ல ஒரு மசாஜிங் எஃபெக்டை ஏற்படுத்தும். ஸோ அப்போ நம்மளுடைய தசைகள், எலும்புகள் இது எல்லாமே நல்லா வலிமையாகும் போது இது ஹார்மோன்ஸையும் ரெகுலேட் பண்ணி நமக்கு ஒரு ஹாப்பி ஹார்மோனை ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவல் குறையும், அவங்களோட உடம்புக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரானோட லெவலையும் ரெகுலேட் பண்ணும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு செட் ஆஃப் ஆசனா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சக்தி பந்தாசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிளான போஸ்டர்ஸ் தாங்க. இது நம்ம அந்த காலத்தில் என்னது மாவாட்டினோம்ல, உரலில் மாவாட்டின மாதிரி நம்ம வந்து பண்ணுறது, ஒரு பட்டர்ஃப்ளை மூவ்மெண்ட் பண்ணுறது, மரம் வெட்டுற மாதிரி, மலம் இது பண்ணுற மாதிரி மலாசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஸோ போட்டு ஓட்டுற மாதிரி, இந்த மாதிரி ஒரு 8 ஸ்டெப் இருக்குது. இதை ரெகுலராக நம்ம பண்ணோம் அப்படின்னா இது நம்மளுடைய பெல்விஸையும் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும், நம்மளுடைய கர்ப்பப்பையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி அங்கே ஹார்மோன்ஸையும் ரெகுலேட் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இது எல்லாமே நம்ம ரூட் காஸை கிளியர் பண்ணுறதுக்காக பண்ணக்கூடியது. இப்போது அந்த முகத்தில் இருக்குது மேடம், இதை நான் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மஞ்சள் தேய்க்கிறது நல்லது. இந்த மஞ்சளோட சேர்த்து நம்ம தயிர் இல்லைன்னா பாலோட கலந்து நம்ம வந்து அதை பேக் மாதிரி போட்டு, ஸோ அது முகம் முழுக்கவும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை பேக் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 20லேருந்து ஒரு 30 நிமிஷம் அது நல்லா ட்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இது நம்மளுடைய ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆண்ட்ரோஜெனிக் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நாளடைவில் அது அந்த அதிகமான வளர்ச்சி இல்லாமல் இருக்கிற அந்த ஹேர் க்ரோத்தை கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேன் இருக்குல்ல, தேன் வந்து ஒரு நேச்சுரல் ப்ளீச்சர். எப்படி நம்ம போய் பார்லரில் அந்த ப்ளீச்சிங் எஃபெக்ட்டுக்காக நம்ம நிறைய பேக்கெல்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி தேனுக்கு வந்து நேச்சுரலாகவே ப்ளீச்சிங் எஃபெக்ட் உண்டு. அதில் நல்ல ஒரு ஸ்பூன் தேன் எடுத்துகிட்டு கொஞ்சம் எலுமிச்சை சாறை நம்ம கலந்து நல்லா பேஸ்ட் ஆக்கி அதை நம்ம ஃபேஸில் அப்வர்டாக நம்ம அப்ளை பண்ணோன்னா இதை நம்ம ரிமூவ் பண்ணும் போதே உங்களுக்கு அந்த ஹேர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத அது ரிமூவ் ஆகும். ஸோ இதையும் நம்ம வந்து ஒரு 1/2 hour நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இதை நம்ம ஹாட் வாட்டரில் நம்ம வாஷ் பண்ணும்போது பெஸ்ட் எஃபெக்டை நமக்கு கொடுக்கும். ஸோ இது வந்து சில நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு ஸ்கின் பேட்ச் டெஸ்ட் மாதிரி ஜஸ்ட் கொஞ்சம் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது அலர்ஜி ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். அடுத்தது இன்டர்னலாக எடுத்துக்கிறதுக்கு நான் ஒரு ரெமெடி சொல்கிறேன். இது என்ன அப்படின்னாக்கா, க்ரீன் டீ. இதை நேச்சுரலாக நம்ம எப்படி செய்யலாம்? ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, பட்டை இருக்குல்ல, அந்த சின்ன மென்னு சொல்லுவாங்க, சுருள் பட்டையை ஜஸ்ட் இந்த அளவுக்கு நம்ம அதை உடச்சி அந்த தண்ணியில் போட்டுடலாம். ஒரு ஏலக்காவை நசுக்கி போட்டுருங்க.
அப்புறம் இந்த அன்னாச்சி பூ இருக்குல்ல, அனீசின்னு சொல்லுவாங்க, அதையும் நல்லா இடித்து அதில் போட்டுருங்க. சின்னதாக இஞ்சி அதையும் நல்லா இடித்து போட்டு ஒரு 4 புதினா இலையை மட்டும் போட்டு ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க வைங்க. இறக்குனதுக்கு அப்புறமா லெமனை நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேன் கலந்து நல்லா ஹாட்டாகவே குடிச்சு பாருங்க. இது நமக்கு வெயிட் குறைக்குது, நல்ல ரெஃப்ரெஷிங் ட்ரிங்க்கும் கூட. அது மட்டும் இல்லை, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் வந்து டிஹெச்டியாக மாறாமல், எக்ஸாம்பிள் டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டிரோன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம முகத்தில் ஹிர்சுட்டிசம் சொல்லக்கூடிய அந்த ரோமங்கள் வளர்கிறதுக்கு காரணமாகவே இருக்கும். ஸோ அந்த கன்வர்ஷனையே கட் பண்ணுற அளவுக்கு இதில் எஃபெக்ட் உண்டுங்க. இது ரெகுலராக நீங்கள் ஜஸ்ட் ஒரு டம்ளர் வந்து நீங்கள் டீ காஃபியை நிறுத்திட்டு இந்த க்ரீன் டீ, அதாவது இந்த லெமன் டீயை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கனாலே இது நமக்கு அந்த முகத்தில் வரக்கூடிய அந்த ரோமம் வராமல் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நல்ல ஸ்கின் க்ளோயிங்காகவும் இந்த முகத்தில் வரக்கூடியதை நம்ம அந்த ரோமம் வரதை தடுக்கிறதுக்கு கற்றாழை வந்து ரொம்ப எஃபெக்டிவ். இந்த கற்றாழையை நம்ம உள்ளுக்கும் எடுக்கலாம், வெளியில் அப்ளிகேஷனும் நம்ம பண்ணலாம். இதை வந்து கற்றாழையோடைய அந்த பேஸ்ட்டை நல்லா கொஞ்சம் அதை ஸ்கூப் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இது கூட மஞ்சள் கலந்தும் நம்ம போடலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த கஸ்தூரி மஞ்சள் ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்கும். முல்தானி மெட்டி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். ஸோ அது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா குழச்சிட்டு அதை ஃபேஸில் நம்ம பேக் மாதிரி நம்ம போட்டுட்டு வரும்போது இது நல்லா உங்களுக்கு அந்த க்ளோயிங்கை கொடுக்கும். ஸோ அடிக்கடிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக நம்ம போகணும் அப்படின்ற அவசியமே இல்லாமல் நம்மளுடைய முகம் நல்லா பொலிவாகவே இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் வந்து நம்ம நேச்சுரலாக இதெல்லாம் நம்ம பண்ணுறது மூலயமா நம்மளுடைய ஸ்கின் க்ளோயிங் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஹார்மோன்ஸையும் ரெகுலேட் பண்ணி இன்னும் பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு தண்ணி நிறைய குடிக்கணும். ஒரு நாளைக்கு 3-3.5 லிட்டர் நம்ம தண்ணி குடிக்கும் போது இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணி நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், நம்மளுடைய சர்மத்தையும் பாதுகாக்கலாம். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.